ஹலோ, ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. அம்பி சிரிச்சுவில இப்போ ஒரு நல்ல பிரியாணி செய்ய போறோம். பிரசாந்த் ஜேபி நம்ம ஸ்டுடியோக்கு வந்திருக்காங்க. அவர் வெல்கம் பண்ணிடலாமா? வாங்க, எல்லாம் கிளாப் பண்ணுங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க? கொரோனா காலம் கை கொடுக்கூடாது, அதுக்காக ஓகேவா? எப்படி எங்க இருக்கீங்க? நான் வில்லிவாக்கம் ராஜன். பேர் சொல்லுங்க. பிரசாந்த். நம்ம ஆடியன்ஸ்க்கெல்லாம் வெல்கம் பண்ணுங்க. பிரசாந்த் சொல்லுங்க. சரி, இன்னைக்கு பிரியாணி செய்யறாங்க. முஸ்லீம் சரி பிரியாணி எல்லாருமே செய்யறாங்க. நம்ம வீட்டில் உங்களுக்கு என்ன டிஃபரெண்ட், என்ன பண்ணுவோம் செய்ய சொல்றேன் உங்களுக்கு. ஓகே ஓகே ஓகே. பிரியாணிக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ்லாம் பார்க்கலாம். பிரசாந்த், நீங்க அதெல்லாம் சொல்லிடுங்க. ஓகேவா? சொல்லுங்க. சிக்கன், பிரியாணி அரிசி, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், புதினா, மல்லி, உப்பு, சோம்பு, ஏலக்காய், லவங்கம், பச்சை மிளகாத்தூள், எண்ணெய், இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு லெமன், தயிர். ஓகே, பிரியாணிக்கு தேவையான எல்லா பொருளும் பார்த்தாச்சு. இன்னைக்கு செய்வது தான் பாக்கி. நல்லா சாப்பிட போறோம். மஸ்தாசா செய்யுங்க. இந்த ஆர்டர்ல நல்லா செய்யும் போது பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய அம்பி சிரிச்சுக்கல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உங்களுக்கு நல்ல ஆர்டர் வரும். ஆமா, சரிங்களா? கலக்குங்க. ஓகே, நல்லா காயிட்டோம். எண்ணெய் ஊற்றிடலாம். பட்டை இல்லாமல் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வதக்கலாம். இப்போ ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் போடும்போது நல்லா நசுக்கி போடுங்க. நல்லா வதக்கலாம். நல்லா ப்ரௌனாக வருமா? நல்லா ப்ரௌனாக வர வச்சு நான் வதக்கணும். மூடி போட்டு வச்சா லைட்டாக ஒரு 5 மினிட்ஸ் இது வதக்கிடலாம். பார்த்து வெங்காயம் வதக்கணுன்னே நம்ம பச்சை மிளகா பண்ணிடுவோம். பச்சை மிளகா. ஓகே, காரத்துக்கு ஏற்ற மாதிரியே இல்லை? காரத்துக்கு ஏற்ற மாதிரி. காரத்துக்கு ஏற்ற மாதிரி. ஓகே, நல்ல கலராக இருக்கு. ஆமாம், அழகாக இருக்கு. வதங்கிடுச்சு. வெங்காயம் பேக் பண்ண வேண்டியது. நல்லா நல்லா போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
பிரியாணிக்கு ஸ்பெஷலாக அந்த இஞ்சி போட்டு வச்சுருக்காங்க இல்லையா? நல்லா வதக்கிடலாம். இப்போ நம்ம புதினா ஆட் பண்ணிடலாம். புதினா இவ்வளோ புதினா தேவையா? ஆமாம் தேவை. புதினா மல்லி மல்லி மட்டும் லாஸ்ட்டாக கொஞ்சம் சேர்க்கணும். லாஸ்ட் அடி பிடிக்கும்போதே பார்த்து பண்ணிங்க. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி இந்த பிரியாணி மசாலா அஜினம் மட்டும்தான் சொல்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் அதெல்லாம் போடவே மாட்டோம். நம்ம இடத்துல நேச்சுரலாக இருக்கும். இது நல்லா அடிச்சிக்கலாம். தக்காளி ரொம்ப இருந்தால் சாதம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் நல்லா இந்த ஜூஸ் எவ்வளோ இருந்தால் அவ்வளோ நம்மளுக்கு நல்லாயிருக்கும் சாப்பாடு. இந்த மாதிரி வந்து கொடுத்துட்டு நல்லாயிருக்கும். ஷாப் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒர்க் பண்ணுறாங்க அவங்கள்ட்ட. எங்கிட்ட ஒரு 12 ஒர்க் பண்ணுறாங்க. தடி பிடிச்சிருச்சு. இப்போ மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள். வெறும் மிளகாத்தூள் 1 கிலோ அரிசிக்கு 1 ஸ்பூன் அளவு. உங்களுக்கு அதிகமாக தேவைன்னா அதிகம் பண்ணிக்கலாம். அதிக லைட்டாக போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி. காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். ஆல்ரெடி மிளகா வர போட்டுருவோம். நல்லா கலந்துருக்கணும். காரம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதிகமாச்சா சாதம் இருக்குது. நல்லா கலரிக்கலாம். உங்களுக்கு கலர் பவுடர் தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சாப்பாடு போட்டால் தானே நல்லாயிருக்கும். இல்லை நம்ம போட நல்லா உங்களுக்கு கலர் தேவை, ஒரு ஸ்பைசி தேவை, அதை போட்டுக்கலாம். இப்போ சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் போட்டுடலாம். சிக்கன் ஆட் பண்ணி நல்லா ஃபுல்லாக சுத்தமாக போடணும். ஒரே இடத்துல போட்டு ஒரே இடத்துல போடக்கூடாது. கலர் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு நல்லா கலந்துருந்தேன். இப்போ ஹை வைக்கணுமா? ஆமாம், ஒரு ஹையில் வச்சுக்கலாம். தண்ணி வச்சுக்கலாம். கோடு ஆட் பண்ணிக்கலாம். தயிர் சும்மா தேவையான அளவு அந்த கோழி கோசம் ஒரு சும்மா ஒருத்தர அளவு லைட்டாக போட்டுருங்க. நீங்கள் தயிர் போடுறோம். தயிர் வந்து புளிப்பு கோசம் போடுவோம். பிரியாணி அந்த புளிப்பு இருக்கிறதுனால அந்த கோசம் போடுறோம். லைட்டாக சேர்த்து ஒரு 100 கிராம் போடுங்களா? சிக்கன் 100 கிராம் சுட்டு நான் திக்கு எதுவும் வேணும் நல்லாயிருக்கும். இதான் ஒரு கோழி மூடிடலாம். எடுத்துடலாம்.
ஒரு ஹாஃப் பாயில் ஆகிடுச்சு சிக்கன் இதில். கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கணும், ஏன்னா கொஞ்சம் காரம் ஆட் பண்ணி ஓகே. நல்ல கலரிங். மூடி இப்போ தண்ணி ஆட் பண்ணி 5 கிளாஸ் அரிசினா 10 கிளாஸ் தண்ணி. நல்லா கலந்துக்கலாம். தண்ணி கொதிச்ச உடனே நம்ம அரிசியை போட்டு மூடிக்கலாம். அவ்வளோதான். இப்போ எடுத்துடலாம். நல்லா கொதிச்சிருச்சு. ஓகே, நல்லா கொதிக்குதா? நல்லா கொதிச்சிருச்சு. இந்த கொதிமை வரும்போது நம்ம அரிசி போட்டுக்கலாம். அரிசி வந்து நல்லா சைடு ஃபுல்லாக சுற்றி போடணும். ஃபைனல் ஸ்டேஜ். இந்த அரிசி தான் போடணுமா? பிரியாணி வீட்டில் அரிசி போட டேஸ்ட் வராது. சுற்றி ஃபுல்லாக உள்ளது. சில பேர் தண்ணியை ஊற்றுவாங்க, தண்ணி டேஸ்ட்டு தான். நம்ம அப்படியே ஊற்றிடுவோம். சாப்பிட்ற பொருள் எதுவும் வேஸ்ட் கிடையாது. சில பேர் இது கறி அந்த மசாலா ஊற கிடந்து அதுவும் தண்ணியும் டேஸ்ட், அதுவும் போடலாம். ஒரே வாட்டி கலந்து நல்லா ஒரே வாட்டி நல்லா கலந்து விட்டால் கறிலாம் ஒரு கட்டை போய் சேர்ந்துடும். நல்லா ஒரு நல்லா கலரி பண்ணணும். கலரிட்டு உங்களுக்கு காரம் உப்பு இப்போ எதனா போடணும் இப்பயே போட்டுருங்க. அதனால போட முடியாது. நல்லா போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ மூடிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு எடுத்துடலாம். எல்லாம் மேலே வந்துச்சு ஃபுல்லாக. ஓகே, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு. நம்ம நெய் தேவைன்னா நம்ம மேலே சைடில் ஃபுல்லாக ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் நெய் வந்து சைடில் ஃபுல்லாக ஊற்றிக்கலாம். நல்லா டேஸ்ட் கொடுக்கும். சைடில் ஃபுல்லாக ஊற்றிக்கலாம். மேலே ஃபுல்லாக நல்லா கலந்துக்கணும். இப்போது கலரும் போது சைட்லேருந்து கலருங்க. அப்போ தான் சாப்பாடு உடையாமல் இருக்கும். கலந்து சைடு தள்ளி விடுங்க. நெய்யில் தான் அந்த ஷைனிங் வரும். இப்போ மேலே லைட்டாக கொத்தமல்லி கருப்பில் ஒரு கொத்தமல்லியும் புதினா ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக சும்மா மேலே தான். இப்போட மீனை ஊற்றிடுச்சு. ஓகே, எடுங்கப்பா. எடுத்துலங்க. வாவ்,
ஓகே, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பிரியாணி. ஓகே, அது என்ன தயிரா? தயிர் பச்சடி. ஓகே, தயிர் பச்சடி. ஓகே, ஆடடா பிடிச்சது. இந்த கறிக்கும் இந்த முட்டைக்கும் ஒரு கறி சட்னி வச்சுருக்காங்க. தம்பி இருக்கீங்களா? இது கூட ஆட் பண்ணி சாப்பிடலாம். லெமன் லைட்டாக கூழ் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். அதான் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். நான் இவ்வளோ பிரியாணி சாப்பிட்டுருக்கேன். நான் ஏதோ செய்வார்னு நினச்சேன். இந்த சின்ன வயசில் இவ்வளோ அழகாக செஞ்சுருக்காரு. ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப அருமை. அந்த மசாலா இந்த எப்படி காக்கா போய் அந்த லெமனு ப்ளஸ் அந்த இது என்ன கொத்தமல்லி அந்த புதினாலாம் போடும் போது அந்த தெரியுது. நல்லா இருக்கு. ரொம்ப கலரும் இல்லை, நல்லா இருக்கு. எங்கே வெளியெல்லாம் போனால் சரியான சாப்பாடெல்லாம் கிடைக்கிறதில்ல. இது ரொம்ப அருமையாக இருக்குது. உங்களுடைய நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். கால் பண்ணுங்கள், நல்லா ஆர்டர் கொடுங்க. வளர்ற பசங்க இவங்களுக்கு என்கரேஜ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்துங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய் பாய்.